Hi friends, welcome back to my channel. Today நம்ம சேனல்ல என்ன பார்க்க போறோம் பாத்தீங்கன்னா unboxing வீடியோ. என்னன்னு பாத்தீங்கன்னா நான் Shopee-ல Type C data cable வந்து ஆர்டர் பண்ணியிருந்தேன். அதான் வந்திருக்கு. இப்போ இது நம்ம எப்படி இருக்குன்னு பிரிச்சு பார்த்துடலாங்க. இது பாத்தீங்கன்னா அழகா ஒரு பெரிய பாக்ஸ் போட்டு ரெண்டு கேபிளுக்கும் தனித்தனியா ரெண்டு பாக்ஸ் போட்டு அழகா பக்காவா பேக் பண்ணி அனுப்பிச்சிருக்காங்க. இது பாத்தீங்கன்னா Domino's-ன்ற கம்பெனி ப்ராடக்ட் இது. இது பாத்தீங்கன்னா இதோட பிரைஸ் வந்து ஜஸ்ட் 211 அதாவது 211 ரூபாய் தான். பை ஒன் கெட் ஒன்ற காம்போல அன்னைக்கு ஆஃபர் போட்டிருந்தாங்க. அதனால சரின்னு சொல்லிட்டு நான் வாங்கிட்டேன். ப்ராடக்ட் பாத்தீங்கன்னா உண்மையிலேயே செம்மையா இருக்கு. ரெண்டுமே நான் பிரிச்சு வெளிய வச்சிட்டேன் பாருங்க. ரெண்டுமே செம்மையா இருக்கு. ரெண்டுமே ஒரு ரப்பர் ஃபினிஷ்ல அழகா ஒயிட் கலர்ல அழகா லென்த்தாவே இருந்தது. நல்ல ஒர்த்தான ப்ராடக்ட் தான். நம்ம பிரைஸ் கம்மியா இருக்கறனால ப்ராடக்ட் சரியா வராதுன்னு நினைச்சேன். பட் நல்லாவே வந்திருக்கு. அவ்வளவுதான் फ्रेंड्स. என்னோட இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. மறக்காம என்னோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. பக்கத்துல இருக்க பெல் ஐகானை கிளிக் பண்ணுங்க. Thank you. Thanks for watching. Bye bye.